எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, காஃப்னீல் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னாக்கா, இருமல் இருக்குது, வறட்டு இருமல், மூக்கடைப்பு, மூக்கு ஒழுவுறது, இந்த போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா, அவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த காஃப்னீல் சிரப்பை எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன கலந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடாதொட, அதிமதுரம், துளசி, மிளகு, திப்பிலி போன்ற பொருட்கள் தான் இதில் கலந்துருக்கு. இதை பயன்படுத்தும்போது சளி பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு வேணும் அப்படின்னாக்கா, இதில் வர்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இந்த ப்ராடக்டை பயன்படுத்தும்போது நமக்கு இயற்கையாக நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.